ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்வீட் ட்ரெண்ட்ஸ் பேங்கிள்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 45 கலர்ஸ் வந்து நம்ம ரெயின்ட்ரா பேங்கிள்ஸ் இருக்குது. இந்த பேங்கிள்ஸோடது கோட் நம்பர் வந்து நம்ம இதுலேயும் ரெயின்ட்ராப்லேயும் என்னென்ன கோடு இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கோட் நம்பர் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து RD1, RD2, RD3, RD4, RD5, RD6, RD7, RD8, RD9, டார்க் நேவி ப்ளூ. ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபோட்டோவை விட நேரில் இன்னும் டார்க்காகவே இருக்குது. RD10, RD11, RD12, RD13, RD14, RD15, RD16, RD17, RD18, RD19, RD20, RD21, RD22, RD23, RD24, RD25, RD26, RD27, RD29, RD30, RD31, RD32, RD33, RD34, RD35, RD36, RD37, RD38, RD39, RD40, RD41, RD42, RD43, RD44, RD45,